நம்ம அக்கம் பக்கம் இருக்கவங்க கூட நல்லா பேசி பழகி ஃப்ரெண்ட்ஸா இருப்போம். ஆனா ஏதாவது ஒரு சில பிரச்சனைகளால மனஸ்தாபம் வந்தா அவங்க வீட்டுக்கு போயிட்டு அவங்களுக்கு பேசி புரிய வைப்போம். அப்பவும் அவங்க கேட்கலன்னா ஒரு சில பேர் ரோட்லயே சண்டை போடுவாங்க. ஆனா இங்க ஒருத்தர் பக்கத்து வீட்டுல இருந்த டிராக்டர்னால அவரோட வீட்டுக்குள்ள அடிக்கடி குப்பையும் தூசெல்லாம் வர்றதுனால யாருமே செய்யாத ஒரு கொடூரமான விஷயத்த செஞ்சிருக்காரு. எந்த டிராக்டரால அவரோட வீட்டுக்குள்ள தூசு வருதுன்னு நினைச்சாரோ அந்த டிராக்டர் வச்சிட்டு இருந்த மொத்த குடும்பத்தையும் கொலை பண்ணிருக்காரு. இன்னைக்கு நம்ம ஆஸ்திரேலியால நடந்த டிராக்டரால தன்னோட வீட்டுக்குள்ள தூசு வருதுன்றதுக்காக ஒரே குடும்பத்தை சேர்ந்த 3 பேரை கொலை பண்ண வழக்க பத்தி தான் இந்த வீடியோல டீடைலா பார்க்க போறோம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது தமிழ் டாப் கிரைம். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோக்கான நோட்டிபிகேஷன் சரியான சமயத்துல உங்களை வந்து சேரும். இந்த கேஸ்க்கு சம்பந்தப்பட்ட கிரைம் சீன் போட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எல்லாம் டெலிகிராம் குரூப்ல கொடுக்கறேன். பார்க்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காம போய் பாருங்க. டெலிகிராமோட லிங்க் கீழ் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இயான் பிரான்சிஸ் ஜெமிசன், இவரோட வயசு 65. ஆஸ்திரேலியா வெடர்பன்ற பகுதியில வாழ்ந்துட்டும் வந்திருக்காரு. ஜெமிசன் வீட்டு பக்கத்துல 78 வயசான பீட்டர் லாக்கர்ட், அவரோட மனைவி 75 வயசான மேரியும் வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. இந்த தம்பதிகளுக்கு 48 வயசுல கிரீக் ஹோல்மஸ்னு ஒரு பையனும் இருக்காரு. கிரீக் 2012ல ஆர்மில இருந்து ரிட்டையர் ஆகி 2014ல அவரோட அப்பா அம்மா இருக்க வெடர்பன் பகுதியில ஒரு வீடும் வாங்கியிருக்காரு. அங்கேயே அவர் தனியா வாழவும் ஆரம்பிக்கிறாரு. இதெல்லாம் நம்மளுக்கு கேட்கும் போது ஒரு சாதாரண விஷயம் மாதிரி தான் இருக்கும். ஆனா கிரீக் வீடு வாங்கினதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு பிரச்சனையும் ஆரம்பமாக இருக்கு. பீட்டர் அவரோட பையனை பார்க்கணும்னு நினைச்சாருன்னா அவரோட வீட்ல இருந்து டிராக்டரை எடுத்துட்டு போறதுதான் வழக்கமாவும் வச்சிருந்திருக்காரு. அப்படி போகும்போது பீட்டர் ஜெமிசனோட வீட்டை தாண்டி தான் போயாகணும். பீட்டர் டிராக்டர்ல ஜெமிசன் வீட்டை கடந்து போகும்போது ஜெமிசன் வீட்டுக்குள்ள தூசெல்லாம் வந்து அது சாப்பிடுற உணவுல படுறதுனால ஜெமிசனுக்கும் அவரோட மனைவிக்கும் உடல்நிலை பாதிக்கப்படுறதா சொல்லி போலீஸ்ல ஒரு கம்ப்ளைண்டும் கொடுத்திருக்காரு. ஜெமிசன் போலீஸ் கிட்ட சொன்னதை வச்சு இது ஒரு சாதாரண கேஸா இருக்குன்னு போலீஸும் பெருசா விசாரிக்காம இருந்திருக்காங்க. அக்டோபர் 22, 2014 அன்னைக்கு ஜெமிசன் வேட்டையாடுற கத்திய தன்னோட முதுகுல கட்டிக்கிட்டு கிரீக்க சந்திக்கிறதுக்காக அவரோட வீட்டுக்கும் போயிருக்காரு. கிரீக்கோட வீட்டுக்கு போன ஜெமிசன், உங்க அப்பா என்கிட்ட தப்பு தப்பா பேசுறாரு, ரொம்ப வேகமா டிராக்டரை ஓட்டிட்டு வர்றதுனால என் வீட்டுக்குள்ள எல்லாம் தூசு படியுது, அது மட்டும் இல்லாம வீடு முழுக்க குப்பையாகுது, இத பத்தி உங்க அப்பா கிட்ட கேட்க போனா என்கிட்டயே அவர் தப்பா பேசுறாருன்னு சொல்லிருக்காரு. ஜெமிசன் வந்து பேசிட்டு போனதுக்கு அப்புறம் கிரீக் சிசிடிவி ஃபுட்டேஜஸ் பாத்திருக்காரு. பீட்டர் ரொம்ப மெதுவா டிராக்டரை ஓட்டிட்டு வந்து அவரோட வீட்லயும் நிறுத்திருக்காரு. ஜெமிசன் கிரீக் கிட்ட சொன்ன மாதிரி பீட்டர் அவர்கிட்ட எந்த ஒரு சண்டையும் போட்ட மாதிரியான சிசிடிவி காட்சிகளும் பதிவாகவே இல்ல. சிசிடிவி காட்சிகளை பார்த்ததுக்கு அப்புறமும் ஜெமிசன் திரும்ப திரும்ப உன் அப்பா என் கூட தப்பா தான் பேசினாருன்னு சொல்லிட்டே இருந்ததுனால கிரீக் கோவப்பட்டு அக்டோபர் 22, 2014 அன்னைக்கு ராத்திரி 8:15க்கு வெடர்மன் போலீஸுக்கும் தகவல் கொடுத்திருக்காரு. போலீஸும் கிரீக் கிட்ட நீங்க எதுவும் சண்டை போடாதீங்க, கொஞ்ச நேரத்திலேயே நாங்க அந்த பகுதிக்கு வந்துடுறோம்னு சொல்லிருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு கிரீக்கோட வீட்டு பக்கத்துல கேம்ப் ஃபயரிங்காக வந்த ஒரு சில பேருக்கு தூரத்துல இருந்து என்ன காப்பாத்துங்கன்னு சத்தம் கேட்டிருக்கு. அந்த அலறல் சத்தம் எங்க இருந்து கேக்குதுன்னு அந்த சத்தத்தை வச்சு ஃபாலோ பண்ணிட்டே போயிருந்திருக்காங்க. கேம்ப் ஃபயரிங்க்கு வந்தவங்க எல்லாரும் கரெக்டா அந்த சத்தத்தை கேட்டுக்கிட்டு கிரீக்கோட வீட்டு முன்னாடி வந்து நின்னு இருக்காங்க. அப்போ ராத்திரி 8:30 மணி ஆகிருக்கு. அவங்க எல்லாம் வர்றதுக்கும் போலீஸ் வர்றதுக்கும் சரியா இருந்திருக்கு. போலீஸ் வந்ததும் கிரீக்கோட நம்பருக்கு கால் பண்ணிருக்காங்க. கிரீக்கோட போன் ரிங் அவரோட வீட்டுக்கு பின்னாடி இருந்து அடிக்கிற சத்தமும் போலீஸுக்கு கேட்டிருக்கு. போலீஸ் போன் ரிங் அடிக்கிற அந்த இடத்தை நோக்கி போயிருக்காங்க. அங்க போய் பார்க்கும்போது ரொம்பவே அதிர்ச்சி ஆகியிருக்காங்க. ஏன்னா கிரீக் அவரோட வீட்டு பின்னாடி ரத்த வெள்ளத்துல ரொம்ப கொடூரமா இறந்து போயிருந்திருக்காரு. கிரீக்கோட உடல்ல நிறைய கத்தி குத்து காயங்களும் துப்பாக்கியால சுட்டதுக்கான அடையாளங்களும் இருந்திருக்கு. போலீஸ் அவரோட முழு உடலையும் சோதனை பண்ணிட்டு ஃபாரன்சிக் அதிகாரிகளையும் வர சொல்லிருக்காங்க. இன்னொரு பக்கம் ஜெமிசன் ரத்த கரையோட அவரோட வீட்டுக்கும் போயிருக்காரு. அவரோட மனைவி கிட்ட நான் கிரீக்கையும் அவனோட அப்பா அம்மா 2 பேரையும் துப்பாக்கியால சுட்டு கொலை பண்ணிட்டேன்னு சொல்லிருக்காரு. ரத்தக்கரை படிஞ்ச டிரெஸ் எல்லாம் மாத்திக்கிட்டு அவரே வெடர்பன் போலீஸுக்கு கால் பண்ணிருக்காரு. ஜெமிசனை கைது செஞ்சுட்டு விசாரணையும் ஆரம்பிச்சிருக்காங்க. போலீஸ் விசாரணையில ஜெமிசன், நான் இந்த கொலைகளை செய்யறதுக்கு காரணம் பீட்டரும் அவனோட குடும்பம் தான் அவங்க எல்லார் மேலயும் பழிய போட்டிருக்காரு. ஜெமிசன் கிரீக்க சந்திக்கிறதுக்கு முன்னாடியே பீட்டரோட வீட்டுக்கு போயிட்டு
அவரை சந்திச்சிருக்காரு. ஜெமிசன் பீட்டர் கிட்ட எதுக்காக வேகமா டிராக்டர் ஓட்டுறீங்க, அதனால என் வீட்ல எல்லாம் தூசு படியுதுன்னு சண்டை போடவும் ஆரம்பிச்சிருக்காரு. அந்த சமயத்துல பீட்டர் ஜெமிசனை தள்ளி விட பாத்திருக்காரு. அதனால நான் செல்ஃப் டிஃபென்ஸ்க்காக தான் பீட்டரை துப்பாக்கியால சுட்டேன்னு ஜெமிசன் போலீஸ் கிட்டயும் சொல்லிருக்காரு. அந்த இடத்துல பீட்டர் ஜெமிசனை தள்ளி விட்டாரா, செல்ஃப் டிஃபென்ஸ்க்காக தான் ஜெமிசன் பீட்டரை சுட்டாரான்ற உண்மையெல்லாம் ஜெமிசனுக்கு மட்டும்தான் தெரியும். பீட்டரை கொலை பண்ணதுக்கு அப்புறம் அவரோட வீட்டுக்குள்ளேயும் போயிருக்காரு. பின்பக்க கதவு கிட்ட பீட்டரோட மனைவி மேரி நின்னுட்டு இருக்கிறதையும் பாத்திருக்காரு. பீட்டர் இல்லாம மேரியால வாழ முடியாதுன்றதுக்காக அவங்களையும் 2 முறை சுட்டு கொலை பண்ணிருக்காரு. அதுக்கப்புறமா தான் ஜெமிசன் அவரோட வீட்டுக்கு போயிட்டு கத்தியை எடுத்துக்கிட்டு கிரீக்க பாக்குறதுக்காக அவரோட வீட்டுக்கும் போயிருக்காரு. கிரீக் கிட்டயும் அப்பா என்ன தப்பு தப்பா பேசுறாருன்னு சொல்லியிருக்காரு. அந்த விஷயத்தை கேட்டு கிரீக் போலீஸுக்கும் தகவல் கொடுத்திருக்காரு. அதுக்கப்புறமா தான் ஜெமிசன் கிரீக்கையும் கொலை பண்ணிருக்காரு. ஜெமிசன் போலீஸ் கிட்ட சொல்லும் போது பீட்டர் மேலையும் அவங்களோட குடும்பத்து மேலையும் தான் மொத்த தப்பு இருக்கிற மாதிரி பேசியிருக்காரு. ஒருவேளை கொலைய பண்ணிட்டு இவரே போலீஸுக்கு தகவல் கொடுத்தா அவருக்கு கிடைக்க போற தண்டனை கம்மியாகும் நினைச்சாரோ என்னமோ தெரியல. இப்படியே போலீஸ் விசாரணையும் நடந்துட்டு இருந்திருக்கு. போலீஸ் மறுபடியும் அவர்கிட்ட விசாரிக்கும் போது மாத்தி பேசியிருக்காரு. நான் முதல்ல கிரீக்க தாக்கல, அவன் தான் என்ன பார்த்து துப்பாக்கி நீட்டினா, எனக்கு ரொம்பவே பயமா இருந்ததுன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம என் கையில ஒரு சிரஞ்சியும் குத்துனா அதுல ஏதோ போதை பொருள் இருந்ததாவும் போலீஸ் கிட்ட சொல்லியிருக்காரு. ஜெமிசன் சொன்னதை வச்சு உடனே போலீஸ் டீம் ஒரு டாக்டரை ஏற்பாடு பண்ணி அவரை செக் பண்ணவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி சோதனை பண்ணும்போது ஜெமிசனோட உடல்ல எந்த ஒரு ஊசி குத்தினதுக்கான அடையாளமும் இல்ல. அது மட்டும் இல்லாம அவரோட உடல்ல எந்த ஒரு போதைப் பொருட்களும் கலந்தில்லன்னு ரிப்போர்ட்லயும் கொடுத்திருக்காங்க. கிரீக்கோட அட்டாப்சி ரிப்போர்ட்ல அவரோட தலையிலையும் பின் கழுத்துலயும் தான் அதிகமான அடிபட்டு இருக்கிறதாவும் வந்திருக்கு. அப்போ கிரீக் பின்னாடி பக்கமா திரும்பி இருக்கும் போதுதான் ஜெமிசன் அவரை தாக்கி இருக்கணும். அதனால இது செல்ஃப் டிஃபென்ஸ்குள்ள வராதுன்னு போலீஸும் ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. ஜெமிசனோட மெடிக்கல் ரிப்போர்ட்ல 2000ல இவருக்கு ஒரு ஹார்ட் அட்டாக்கும் வந்திருக்கு. அந்த பாதிப்பால ஜெமிசன் மனதளவிலையும் பாதிக்கப்பட்டிருக்காரு. எந்த அளவுக்குனா இவர் சில சமயங்கள்ல என்ன செய்யறாருன்ற விஷயத்தையே மறந்து போயிடுவாராம். இந்த வழக்க விசாரிச்ச நீதிபதி என்ன சொல்லிருக்காருன்னா, ஜெமிசன் மனநோயால இந்த கொலைய செஞ்ச மாதிரி தெரியல. ஏன்னா இவர் என்ன தப்பு செஞ்சாரோ அந்த தப்ப அவர் சொல்ற நிலைமையில தான் இருந்திருக்காரு. அதனாலதான் போலீஸுக்கு அவரே போன் பண்ணி தகவலும் கொடுத்திருக்காரு. அப்படி இருக்கும்போது கண்டிப்பா இந்த கொலைகள் எல்லாத்தையும் அவர் நல்ல தெரிஞ்சுதான் பண்ணிருக்காருன்னு ஒரு ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட்டையும் கொடுத்திருக்காங்க. ஜெமிசன் 3 கொலைகளை செஞ்சதுனால அவருக்கு 25 வருஷம் சிறை தண்டனையும் 2 ஆயுள் தண்டனையும் தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. நீங்க இந்த கேஸ பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மறுபடியும் வேறொரு கேஸ்ல உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.